இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சராயிரும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பாத் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. ஹலோ சீனியர், அப்பா அம்மா இல்ல, நல்லா பாத்தீங்களா? அப்ப அழகு ராணியே, என்ன சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோ. அடியே அடியே குட்டி பட்டாசே, தனியே தனியே பண்ணி விட்டு வெலாசே, உயிரே உயிரே என்ன மன்னிச்சு பேசே. ಪ್ರೀತಿಯ ಗೌರವಾರ್ಪಣೆಯನ್ನ ಸ್ವೀಕರಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಕರಾವಳಿ ಸ್ಪೋರ್ಟ್ಸ್ ಕ್ಲಬ್ ಅಧ್ಯಕ್ಷರು ಶ್ರೀಯುತ ರಾಜೇಶ್ ಹೆಗಡೆ, ಹಾಗೆ ನಮ್ಮ ಇವತ್ತಿನ ಅತಿಥಿ